Yeah, RSN, Trickster. Thank you, Cindy College. Hey, no drugs, bother, வேணா எதுக்கு இந்த புதுவித பழக்கம் எல்லாம் நாட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அடக்கமில்லா குழப்பத்தை கூட்டுக்குது புரிகிறதா போதையில பார்த்த மாதிரி ஒழுக்கமில்லா எதுக்கு இந்த புதுவித பழக்கம் எல்லாம் நாட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அடக்கமில்லா குழப்பத்தை கூட்டுக்குது புரிகிறதா உனக்குள்ள உருவான பழக்கங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைய மாத்திருந்தா போதையில அழிகிற குடும்பத்தை எல்லாம் நினைச்சு நீ பார்த்தா தெரியுமாடா மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் போதை பொருள் போட்டா மாறிடுமா உனக்குள்ள ஏற்படுற மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனை உருவாக்கி கொடுக்குதுடா குடும்பத்தில் சண்டை போதை பொருளால மனைவிய போல வெடிக்குது மண்டை போதை பொருளால எதுக்குடா தற்கொலை பள்ளிக்கூடம் படிக்கிற பையனோட கையில போதை பொருள் மாட்டிக்கிட்டா எடுக்கணும் பையில வித்தவனு கையில பண்ண போடணும் ஜெயில குடிக்கவே வேணாமடா பொதுன கையால சின்ன வயசுலயுமே போதைக்குதா இந்த 17-18 வயசுலயா உன் நிலைமையை நினைச்சாலே வலிக்குதுடா நீ நோயாளியாகி சாக போறியா டே பணத்தலா போதும் நிறுத்திருடா பல குழப்பங்கள் வரும் அதை தாண்ட போறிடா தலை வலி வரும் அதை நீயும் பொறுத்துருடா நீ வரப்போற கவலைய தடுத்துருடா போதையில பாத மாதிரி ஒழுக்கம் இல்லா எதுக்கு இந்த புதுவித பழக்கம் எல்லாம் நாட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அடக்கம் இல்லா குழப்பத்தை கொடுக்குது புரிகிறதா போதையில பாத மாதிரி ஒழுக்கம் இல்லா எதுக்கு இந்த புதுவித பழக்கம் எல்லாம் நாட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள அடக்கம் இல்லா குழப்பத்தை கொடுக்குது புரிகிறதா தேவைய இல்லாத பழக்கத்தை நீ சின்ன வயசுல கத்துக்கிட்ட நிறுத்துன்னு சொன்னா கேட்க மாட்டேன் நீ 40 வயசை தாண்ட மாட்டேன் அசையால தாண்டா அலையும் மனசு அதனால போற பையனை புதுசு அறிவுரை எல்லாம் சொல்லித்தா பெருசு அதை கேட்டு வாழ ரட்டியா சிரிச்சு பொதுவாகவே நாட்டுக்குள்ள போதை பொருள் அரசாங்கத்தால தடை பண்ண பொருள் அடிமையா ஆக்குகிற மய பொருள் அன்னிதினம் அழிக்கிற தீய பொருள் அசிங்கமா மாட்டிக்காம தப்பிச்சிடு அடக்கமா இருந்து நீ பழச்சிடு தேவையில்லாம மாட்டிக்காம தெரிச்சிடு பழக்கங்கள் இருந்தாலும் அழிச்சிடு போதை பொருள் எல்லாம் ஒளியணும் ஃபுல்லா பழக்கத்தை நிறுத்துவோம் நிச்சயம் பத மாதிரி போக மாட்டேன் இது சத்தியம்